Greetings to you all. Welcome to class 5, term 3rd, unit 2. Let us learn the cracked coffee cup. Today we are going to do book back exercise. Take 12 question answers. So I hope all of you understood the story. You have listened everything. Now we'll do book back exercise. Let us understand. Section A. Fill in the blanks. Teddy took his pillow as a sign of dash them. Teddy வந்து அந்த பில்லோவை எப்படி வாங்குறாங்க? Options are giving farewell, welcoming, scolding. So welcoming, அவங்கள வரவேற்கிறது. Second one, Connie and Teddy were in the garden at dash. கனியும் டெடியும் எத்தனை மணிக்கு அங்கே இருக்கிறாங்க? 11 pm, 10 pm, 12 pm. எத்தனை மணிக்கு? 12 pm. Third one, Muthu collected dash from every house. Muthu எல்லார் வீட்லேயும் என்ன கலெக்ஷன் பண்ணுறாங்க? ஃபுட், கார்பேஜ், க்ளோத்ஸ். ஃபுட் எடுக்கிறாங்களா? கார்பேஜ் வேஸ்ட் எடுக்கிறாங்களா? இல்லை கிளாத் துணி வாங்குறாங்களா? கார்பேஜ், அதாவது வேஸ்ட். ஃபோர்த் ஒன், அன்பு வாஸ் டேஷ் ஓல்டு பாய். எத்தனை வயசு பையனாக்கும் அன்பு? 3 year, 4 year, 2 years. ஸோ 2 year old, 2 வயசு பையன். Fifth one, Connie took Teddy out for a dash. Connie டெடியை எங்கே அழைச்சிட்டு போகிறாங்க? பார்ட், வாக், ஸ்கூல். ஸோ ஒரு வாக்குக்காக, ஜஸ்ட் நடக்கிறதுக்கு. ஃபைன். நெக்ஸ்ட் ஒன் சில்ட்ரன். செக்ஷன் பி. ஆன்சர் த கொஸ்டின்ஸ். Why did Connie run to the kitchen? Connie ஏன் கிச்சனுக்கு ஓடி போகிறாங்க? Connie ran to the kitchen to find out why the dog was wagging his tail every time. ஏன் இந்த டாக், நாய்க்குட்டி, எவ்ரி டைம் இட் இஸ் வேவிங் த டெயில், அந்த நாய் வாலா ஏன் ஆட்டிகிட்டு இருக்குது? வென் செல்வி வாக்ட் நியர்பை, கிட்ட போகும்போது மட்டும் அப்படியே நாய் வந்து வாலாட்டுது, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஜஸ்ட் லைக் தட். ஓகே. செகண்ட் ஒன், வேர் டிட் கனி see the old cracked cup? எங்கேயாக்கும் கனி அந்த உடஞ்ச கப்பு பார்த்தாங்க? Connie saw the old cracked cup in the kitchen. So she saw it in the kitchen. கிச்சன்னாக்கா கிச்சனில் பார்க்குறாங்க, சமையல் கட்டில். தேர்ட் ஒன், who were the guest to Connie's home? கனிக்கு வீட்டில் யாருக்கும் கெஸ்ட்டு? ராணி ஆண்டி and a 2-year-old son அன்பு are their guest to Connie's home. ஸோ யாரெல்லாம் அவங்க கெஸ்ட்டு? ராணி ஆண்டியும் 2-year-old அன்பும். ஓகே. ஃபோர்த் ஒன், வாட் டிட் கனி ரியலைஸ் இன் த ஸ்டோரி? கனி என்ன உணர்றாங்க, ரியலைஸ் பண்ணுறாங்க? கனி ரியலைஸ்ட் த வேல்யூ ஆஃப் ஹியூமனிட்டி, அதாவது மனிதாபிமானம், அதை வந்து உணர்ந்துக்கிறாங்க, மனித குலத்தோட மதிப்பு. ஃபிஃப்த் ஒன், டு யூ திங்க் யூ ட்ரீட் எவ்ரி ஒன் ஈக்குவலி? ஜஸ்டிஃபை வித் அன் எக்ஸாம்பிள். சரி, நீங்கள் எல்லாத்தையும் சமமாக ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறீங்களா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள் பார்க்கலாம். எஸ், ஐ ட்ரீட் எவ்ரி ஒன் ஈக்குவலி. I don't mistreat or ill-treat my juniors and I always play with them. யாரையும் ill-treat பண்ண மாட்டேன். Fine children? Now let us build. Look at the words in pink. I took my dog to the vet. அப்படின்னாக்கா veterinary surgeon. The school has a lab, laboratory. அதாவது ஒரு பெரிய வேர்டோட ஷார்ட் ஃபார்ம். கிளிப்பிங்னு சொல்லலாம். I visited the zoo, zoological park. The words vet, lab and zoo are called clipped words. Why such words needed? ஏன் அந்த மாதிரி தேவை இருக்குது? ஏன்னா பெருசாக எழுத வேணாம்ல, குட்டியை ஷார்ட்டாக எழுதி முடிச்சுட்டு ஓடி போய்கிட்டே இருக்கலாம். Clipped words are short form of a word which makes them easier to spell and write. Okay, ஈஸியாக எழுதிடலாம், ஈஸியாக படிச்சிடலாம். ஓகே. ஒரிஜினல் வேர்ட் அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் பெருசாக இருக்குது, விளம்பரம். அதுக்கு பதிலாக என்ன ஈஸியாக என்ன சொல்லலாம்? ஆட். ஆட்டோமொபைல், ஆட்டோ. மேத்தமேட்டிக்ஸ், மேத். மைக்ரோஃபோன், மைக். சென்டம், சென்ட். ஃபோட்டோகிராஃப், ஃபோட்டோ. எக்ஸாமினேஷன், எக்ஸாம். ஸ்பெக்டிகல்ஸ், ஸ்பெக்ஸ். ரெஃப்ரிஜரேட்டர், fridge. Hippopotamus, hippo. Gymnasium, gym.
Fine, children. Now, section A. Match the clipped words and write it in the line. Spectacles, specs. Microphone, mic. Automobile, auto. Mathematics, math. Centum, cent. Fine. B section. Write down clipped words for the given pictures. Given 100 போட்டிருக்காங்களா percentage போட்டு. So, centum அதுக்கு cent. Photograph அங்க ஒரு photo தொங்குதா photo. Refrigerator, fridge. Hippopotamus, hippo. Gymnasium, gym. Fine, children. Now section C. Write the correct clipped words on the line. I saw him in the dash. Laboratory இருக்குது. அது குட்டியா எப்படி எழுதலாம்? Lab. I have dash next week. Bracketல examination. So answer is exam. Third one. She acted in the dash first time. Advertisement. So ad. Fourth one. She bought a new dash. Bracketல refrigerator. அது bigger இருக்குனால fridge. Fifth one. I saw some wild animals in the dash. Zoological park க்கு பதிலா zoo. Don't miss to watch guided reading and explanation videos.